எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் என்கிட்ட கேட்குற ஒரே கேள்வி என்னன்னா, எனக்கு பாக்ஸ் வாங்கி கொடு, எனக்கு பாக்ஸ் வாங்கி கொடு. என்கிட்ட பிளாஸ்டிக் பாக்ஸே இல்லைன்னுவாங்க. ஆனால் அங்கே கடல் மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸ் வச்சுருப்பாங்க. சரி, ஓகே, அம்மா ஆசைப்பட்டாங்களேன்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் பாக்ஸ் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு இல்லைன்னு சொன்னாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 247 247 ரூபா. இதில் மொத்தம் 6 பாக்ஸஸ் இருந்துச்சு. 3 பாக்ஸ் வந்து ஒயிட் கலர் ரிப்போட கொடுத்துருந்தாங்க. மீதி 3 பாக்ஸ் வந்து நார்மலாக கொடுத்துருந்தாங்க. எந்த பாக்ஸ்லையுமே ஒரு கிராக் இல்லை, எதுவுமே இல்லை. நீட் அண்ட் குட்டாக வந்து பேக் பண்ணி அமுச்சிருந்தாங்க. எந்த ஒரு டேமேஜஸும் இல்லை. சூப்பராக இருந்துச்சு. இது கண்டிப்பாக நான் வந்து 5க்கு வந்து 4.5 ரேட்டிங்ஸ் கொடுப்பேன். சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.